டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பர் ஹெட்டு வந்து 50 ரூபா. வெஹிக்கிள் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. ஓகே 150 ஆச்சு. இங்கேருந்து இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. வெயில் ஏற்கனவே பொழந்துடுக்குது. இவனுக்கு வேறு வெயிலில் நிற்க வச்சு சாவடிக்கிறானுங்க. என்ன கர்மன்னு தெரில. வாட்டர் ஃபால்ஸுக்கு போகாமலே ஆல்ரெடி குளிச்சுட்டேன். அந்த மாதிரி தான் இருக்குது. காட்டு. ரோடு தான் பயங்கரமாக இருக்குது. அது கல் ரோடு ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்லோப்பில் இறங்கி ஏறுற மாதிரி. இந்த பக்கம் அந்த லேக்குக்கு போகிற ரோடு, நேரம் ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். கூட்டத்தை பாருங்கள். வண்டிங்க நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு. உள்ளே போனால் தான் என்ன கண்டிஷன்னு தெரியும். போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஃபஸ்ட்டு கண்ணில் தண்ணியை பார்க்குறது இந்த இடத்துல தான். ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்க. அதில் ஏறி அப்படியே மேலே போக வேண்டியது தான். பிரிட்ஜில் அப்படியே நடந்து போகலாம். குரங்கு பாருங்கள், ஊஞ்சல் ஆடுது. சர்க்கஸ் பண்ணிட்டு சர்க்கஸ் காட்டுறாப்ல தம்பி. ஓடுற தண்ணியெல்லாம் இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். மீன் பாருங்க ஜி, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு தெரியாது ஏன்னா கேமரா சின்னது. இப்படியே குதிச்சிடலாம் போல இருக்குது இறங்கி. ஐயோ அவ்வளோ வெயிலாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நிழலே வருது. அந்த நீர்வீழ்ச்சிலேருந்து வர்ற தண்ணி எங்கே தான் ஓடி வருது. வந்து இது கூட ஜாயிண்ட் ஆகுது. தலைவர் எப்போயுமே சாக்ஸ் போட்டுன்னு வருவார். இன்றைக்கி பார்த்தா ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்தார். நார்மலாக சுத்த போவையிலாம் ட்ராக் போட்டு வருது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜீனு. அப்படியே நடந்து மேலே ஏகப்பட்ட வழி போகுது. அங்கேக்கு எங்கே அப்படியே நடந்து மேலே போகலாம். தண்ணி ஓடி வருதுல்ல, அதில் அங்கேக்கு எங்கே குளிக்கிறாங்க ஜி. இதை பாருங்க. உள்ளே நடந்து போக முடியலை அப்படின்னா இங்கேயே குளிக்கிறாங்க. அங்கே எங்கே தண்ணி ஓடி வருதா, அந்தளவுக்கு இருக்குது வெயில். முடியல. எங்கேயா தண்ணிக்குள்ளே விழுந்தா போதும்னு ஆகுது. கிட்ட போய் பார்க்கலாம். தண்ணி என்ன நல்லா க்ளீனாக இருக்குல்ல. மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கிறாங்களா? இந்த ஓடி வர தண்ணியிலே எல்லாம் உட்காந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி எவ்வளோ க்ளீனாக வருது பாரு. மீனெல்லாம் குட்டி குட்டி மீனெல்லாம் ஓடுதுங்க இதில். அதனால தான் எல்லாம் இங்கேயே உட்காந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே இப்படி படுத்தலாமான்னு பார்க்குறேன். கூட்டத்தை பாருங்க எவ்வளோ ரஷ்ஷாக போகுதுன்னு. எங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் பயங்கரமாக போகுது. இன்னும் வேன் எடுத்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் போக சரியான கூட்டமாக இருக்கும். இன்னும் மேலே போக பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் கூட்டம். போய் பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் காலையிலே வரணுங்க. ரொம்ப நேரமாக நடந்து தான் போயிட்டுருக்கோம். கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. நாமளும் அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கோம். ஆனால் ஃபால்ஸை பார்த்த நிலமையில இல்லை. தர்ணிஜியோட நிலமையை போடுங்க. இந்த மாதிரி பசங்க எடுத்துன்னு வர மாதிரி தண்ணி கேனு ஜூஸு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் தான் உங்களுக்கு உயிர் தப்பிக்க முடியும். இல்லைன்னா டிஸ்கவரியில் பில்கிரிஸ் பாருங்கள். அதுமாரி பார்த்துட்டு போனால் தான். தண்ணி கேன் இல்லாமல் வந்தால் அவ்வளோதான் காலி. தோ கிலோமீட்டர்னு போய்கிட்டே இருக்கமே தவிர இன்னும் கொஞ்சம் தூரம் போய் சேர்ந்த பாடு இல்லை. சிரஞ்சீவியே பார்த்துலாம் போல. திருப்பி சிரஞ்சீவி பார்க்க போகிறோம். கூட்டத்தை பாருங்க. சவுண்டு கேட்குதா? பயங்கரமாக இருக்குது கூட்டம். பாருங்க, இங்கே ஒரு அணை மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் தண்ணி மொத்தமாக ஸ்டோர் ஆகிருக்கு. அதில் தான் குதிச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து சேர்றதுக்குள்ள பாதி உயிர் போய்கிட்டது.
பாப்போம், இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். ஒருத்தர் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிக்கிறாரு. கூட்டம் தெரிஞ்சா எவ்வளோ கூட்டம் இல்லை. சண்டேலாம் இந்த பக்கம் வந்துடாதீங்க. வீக் டேஸில் வாங்க. வேறு பயங்கரமாக குதிக்கிறாரு. அவங்க குதிக்கிற தண்ணி இங்கே தெரியுது. அடுத்த ஆள் குதிக்க போகிறார். தலைவருக்கு என்ன தைரியம்னு தெரில. மேலே போவாங்கன்னு மேலே கூட்டின்னு போயின்னே இருக்காரு. என்ன ஆக போகுதுன்னு தெரில. கூட்டம் போயிட்டு வராங்க. எப்படியும் அங்கேயும் இதே கூட்டம் தான் இருக்காது. இப்போ சமயம் இங்கேயே குளிச்சிருவஞ்சி. ஒத்துக்க மாட்டுறாரு தலைவர். மேலே போயிட்டு வந்தவங்க வந்து மேலே தண்ணி இல்லை, பாறையெல்லாம் தாண்டி போகணும், ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கேயே குளிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். தரணி ஆசைப்பட்டார் அங்கே போகணுன்னு, ஆனால் முடியல, அங்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் இங்கேயே தண்ணியில் ஐக்கியமாயிடலாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். டயர்டாக இருக்குது, முடியல, அதான் உண்மை. வாங்க தண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பேசுவோம். இந்த வழியாக தான் உள்ளே போகிறோம். அதுக்கு மேலே திரும்ப நடந்து அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. அதனால் நேராக இங்கேயே உள்ளே வந்துட்டோம். இங்கே போயிட்டு இங்கேயும் ஒரு கூட்டம் இருக்குங்க. எங்கே போனாலும் கூட்டமாக தான் இருக்காங்க. செமையாக இருக்குது. அப்படியே குளிச்சுட்டு கிளம்பலாம். தண்ணிக்குள்ளே இறங்க போகிறோம். வாங்க தண்ணிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வந்து கோப்ரோவை தண்ணிக்குள்ளே அமுக்க போகிறேன். கொல்லிமலையில் ஐ திங்க் அமுக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் அமுக்க போகிறேன். பார்க்கலாம். அந்த பக்கமாண்ணா எல்லாம் போட்டு ஒரு கலக்கலம். கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். கேமராவில் வந்து காக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். கேமராக்கு தெரியும். போய் கல் எடுத்துட்டு வருவோமா? இவ்வளோ பெரிய ஆற்றுல எனக்கு இந்த கல் தான் கிடைச்சிச்சு. கண்ணுக்குள்ள தண்ணி போதா எரியுதுங்க, ஒரே டஸ்டியாக இருக்கும். தண்ணிக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆசனம், இப்போ ஒரு யோகாசனம் பண்ண போகிறேன்.
ட்ரை பண்ணுங்க. மேலேயே மிதக்க போகிறோம். ஓம் நமச்சிவாய. நீ மிதக்கவே இல்லையா? தண்ணிக்குள்ளே போயிட்டயா? நீ மிதக்கவே இல்லை, தண்ணிக்குள்ளே போயிட்ட. இல்லை, நான் மிதக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் முடிய வா வா என்று இழுக்கிறதா? ஜாலியாக தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டா இதெல்லாம் அனுபவிக்கலாம். அதே மாதிரி ப்ரீ பிளான் பண்ணி வந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஜி. நம்ம அந்த வெயிலுக்கு முன்னாடி ப்ரீ பிளான் பண்ணி வரணும். குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து மேலே போயிட்டு சந்திக்கலாம். இங்கே பார்த்தீங்களா மக்களே, இதுதான் புது ட்ரெண்டிங். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இப்படி தான் சாப்பிட்ணும். பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் புது ட்ரெண்டிங்கு. அழகாக தண்ணியிலே உட்காந்து தண்ணியிலே சாப்பிட்ருவாங்க. புதுசாக இருக்கு. குட்டி பசங்களாம் வந்திருக்கு. அதுங்களுக்கெல்லாம் அந்த இது எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, மிதக்கிற ரப்பரு. அதை வச்சுட்டு அழகாக சாப்பிட்றாங்க. நீங்களும் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஓகே கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாம் குளிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, எல்லாம் ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. நான் ஒரு மிகப்பெரிய தவறு செய்துக்கிட்டேன், அதனால் இங்கேருந்து கிளம்புறேன். தலைவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நான் சொல்லலை, தலைவரே சொல்லுவார். தலைவர் கிளம்புற அவசரத்தில் வண்டி சாவியை வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ அது இருக்கா இல்லையான்னு கூட தெரில. பாய் பாய், எல்லாருக்கும் டாட்டா. பார்த்துக்குங்க, இந்த பிளேஸ்லேருந்து நாங்கள் கிளம்புறோம். ரொம்ப ஜூமிங்கில் இருக்குது. தலைவர் பைக்கில் வச்சுட்டாரு. அதுக்காக இப்போ வேக வேகமாக அவரோட பயணத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பைக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கிளம்புறோம். இன்னும் அங்கே வந்துட்டு மற்றதை சொல்கிறேன். மேட்ரு இல்லை, இப்போ இந்த பாறையில் நடந்து நம்ம மேலே போகிறது தான் மேட்ரு. எவ்வளோ தூரம் போக போகிறோன்னு தெரில, போய் பார்க்கலாம். தலைவர் தான் பேக் பேக்கரு. பேக் தூக்கி மாட்டில் டவல் வெயிலில் அடிக்கக்கூடாது, டவலை தூக்கி மேலே போட்டு இப்படி கிளம்பிட்டா இருக்காரு. அல்லமித்த ஹபீபு அரபிக்கு. தலைவர் பண்ண வேலைக்கு சாவியை வண்டியை வச்சுட்டு தடா வரைக்கும் வந்திருக்காரு. இருக்குப்பா வண்டி. சாவியோட இருக்கா? சாவி எங்க இருக்கு பாரியா? சாவி இப்போ பார்த்தீங்கன்னா இல்லையா, பரவாயில்ல, எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. நான் எடுத்து வச்சது தான் இது. அப்படியா? தலைவர் நல்லா பண்ணுறாரு. இவர் தான் அவர் வண்டி ஓனரு. அதுக்கு வண்டி சாவியை சீட்டு மேலே வச்சுட்டு வருவார் எங்கே போனாலும். 3 மணி நேரம் கழிச்சு இல்லையா? எப்படி எடுத்துருக்கு பாருங்களேன். பயங்கரமாக தலைக்கு தில்லு அதிகம். இல்லையா, மறந்துட்டு வந்துட்டியா? நம்ம இப்போ கிளம்பிட்டோம். வழியாக செம்மன் பாதையில் வெற்றிகரமாக செஞ்சுட்ருக்கோம். வண்டி இருந்துச்சு, நல்ல வேலை. பயந்துட்டே வந்தோம் நாங்கள். ஆனால் பயந்துட்டு அங்கேயே ஒரு குழியில் போட்டு சாப்பிட்டு பொறுமையாக தான் வந்தோம். அது வேறு விஷயம். ஒரு நம்பிக்கை தான் இருந்துச்சு. நீங்கள் அந்த மாதிரி தப்பாக பண்ணுறாரு. ஆனால் இதான் ரூட்டு. செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா ரூல்ஸ்லாம். மண் காடுகள். கொஞ்சம் வரும்போது ஹெல்மெட்டு எல்லாம் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். நல்லா இருக்குது ப்ளேஸ் பார்க்க. தரும் ஏரி இதுதான் நீங்கள் போகிறப்ப பார்த்துருக்கீங்க. கடல். ஹாய் காய்ஸ், நம்ம வந்துட்டோம். சூப்பராக கீழே நம்ம செக் போஸ்ட் போனோம்ல, டிக்கெட் வாங்கிட்டு திருப்பி அதே பிளேஸு அது வந்தப்போ இதான் அவுட் போகிற வழி. ஆனால் என்ன ஒரு சோக கதைனா, வர வழியில் கொஞ்சம் கூட எங்கேயுமே ஒரு தண்ணி கடை இல்லை. ஒரு தண்ணி குடிக்க கூட எங்கேயுமே ஒரு கடை இல்லை, ஜூஸ் கடை இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் போகிறப்ப தண்ணிலாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுங்க. எல்லாமே அலோடுங்க. செக்கிங்லாம் அந்தளவுக்கு காரில் தான் ரொம்ப செக் பண்ணுறாங்க, பைக்லலாம் அந்தளவுக்கு இல்லை. ஆனால் 150 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க ஒரு பைக்குக்கு. போயிடுச்சு புகை, ஒரே புகை மூட்டமாக இருந்தது. தலைவர் கல் குடிக்கிறார் பாருங்க. பனங்கல் செம்மையாக இருக்குது. லைட்டாக புளிக்குது, ஆனால் நல்லா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் இறக்கியிருக்காங்களாம். செம்மையாக இருக்குது.
வெயிலுக்கு பனங்கல் குடிச்சது செம்மையாக இருக்குது. ஆனால் என்னென்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 கேன் தண்ணி வாங்கி கடன்னு குடிச்சிட்டோம். அதனால் வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஒரு கப்புக்கு மேலே குடிக்க முடியும். ஒரு கப்பே குடிக்க முடியலை. இதில் வேறுனா உங்களுக்கு காட்டணுன்னு வீடியோவில் காட்டணுன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு 2வது கப்பு வேறு வாங்கிட்டேன். மொதல் கப்பு குடிச்சிட்டோம் ஒரு இதில். சரி உங்களுக்கு காட்டலாமேன்னு 2வது கப்பு வாங்கிட்டு குடிக்க முடியாமல் குடிச்சிட்டு இப்போ மூச்சு விட முடியாமல் இருக்கிறோம். எப்படி போய் சேர போகிறோன்னு தெரில. வாங்க போகலாம். அப்படியே போயிட்டே இருப்போம். தடா மார்க்கெட்டு மூலிகையா செம்ம நிறைய காய்கறி நிறையா எல்லா மார்க்கெட்டும் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. எல்லாமே இது சிக்கன் இருக்குது. சண்டேவா சிக்கன் மட்டன் நான்வெஜ் வந்து நிறைய இருக்குது. பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். மார்க்கெட் நடக்குது பாருங்கள். ரிங் ரோட்டில் ஒரு சர்வீஸ் ரோட்டில் எப்படி மார்க்கெட் வச்சுருக்காங்க. போக விடுவாங்களானே தெரில. பலவரம் சந்தை மாதிரி மார்க்கெட்டு போட்டாங்க. இங்கேயும் ஆனியன் வெங்காயம் எல்லாம் அதுவுமே விற்கிது. இந்த பக்கம் பைக்கெல்லாம் பார்க்கிங்கு. ரோட்டில் சர்வீஸ் ரோட்டில் மெயின் ரோட்டில் பார்க்கிங்கு. இந்த பக்கம் சந்தை. வெள்ளிக்கிழமை சந்தை மாதிரி போட்டாங்க. பல்லாரத்தில் நடக்கும்ல அந்த மாதிரி சந்தை போட்டாங்க.